அன்பானவர்கள் அனைவருக்கும் என்எஸ் குமாரின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி ஒரு நம்ம வாழ்க்கையில் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பட் ஆனால் நிறைய பேர் ரொம்ப சாதாரணமாக இருப்பாங்க. இது தானே அப்படின்ற ஒரு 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 சின்ன ஒரு மெத்தனை போக்கு. அது இல்லாமல் இந்த விஷயம் எங்களுக்கு தெரியாதா அப்படின்ற ஒரு ஒரு சில கேரக்டர்ஸும் இருப்பாங்க. ஓகேவா? இன்றைக்கி இந்த விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இவ்வளோ ஆச்சரியம் நிறைந்ததா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம டாபிக் உள்ள போவோம். இப்போ வீடியோவில் ரொம்ப நேரமாக உங்களுக்கு ஒரு பாக்ஸ் ஒன்று காமிச்சிட்ருக்கேன். இட்ஸ் லுக் லைக் டிஃபன் பாக்ஸ் மாதிரி. ஓகே, இதுதான் ஒவ்வொரு வீட்டு கிச்சனில் இருக்கிற அஞ்சரை பெட்டி, மசால் டப்பா அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை மசாலா பொருட்களை வைக்கக்கூடிய ஒரு பெட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி பல பரிணாமங்களில் இதனோட பேர்களை நம்ம பார்த்துருக்கோம். இந்த பெட்டியை எப்படி யூஸ் பண்ணணும், இல்லை இந்த டப்பாவை எப்படி யூஸ் பண்ணணும், உள்ளே என்னென்ன பொருட்கள் இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எப்படி ஆர்டராக இருக்கணுன்ற விஷயம் தெரியாது. இந்த ஆர்டராக எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது இல்லாமல் இந்த மசாலா டப்பாவை எப்படி ஒழுங்காக வச்சுக்கிட்டா லக்ஷ்மி நம்ம வீட்டுக்கு குடியேறுவா, ஐஸ்வர்யம் எப்படி வரும்ன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இந்த பாக்ஸை மூடி இருக்குது இல்லையா? நான் இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த பாக்ஸை நான் திறந்து வச்சுருக்கேன். மேலே இருக்கிற மூடியை மட்டும் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நடுவில் ஒரு தட்டு இருக்கு இல்லையா? ஐஸ்வர்யம் தங்கணும் அப்படின்னா இந்த தட்டு இருக்கக்கூடாது. அதாவது பாக்ஸ் வரும்போது இந்த தட்டு இயல்பாக இருக்கும், பட் அந்த தட்டை நம்ம எடுத்துருவோம். இந்த தட்டு மேலே என்ன செய்வாங்க நார்மலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மசாலா ஐட்டங்கள் எடுக்கிற பொருட்கள் சிந்துவாங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் நம்மக்கிட்ட கிடைக்கிற காயின்ஸ், சில்லற காயின்ஸை மேலே போட்டுருவாங்க. வாட் என்னென்ன தோணுதோ அது மாதிரி டெக்கரேட்டிவ்லாம் இந்த மேல் தட்டில் இருக்கும். ஆனால் இப்படி இருக்கக்கூடாது. இப்படி இருந்ததுன்னா அந்த பாக்ஸ் ஒழுங்காக இருக்காது. இந்த பாக்ஸோட தட்டை நான் எடுக்கணும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த பாக்ஸோட தட்டை தனியாக எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணணும். அதுவும் இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அடுத்த ஸ்டெப்பு. எஸ், பாக்ஸை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பொருள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மிளகு இருக்குது, அடுத்தது பார்த்தீங்கன்னா வெந்தயம் இருக்குது, அதுக்கடுத்தது கடுகு இருக்குது, அடுத்தது சீரகம், அடுத்தது மஞ்சள் தூள், அடுத்தது கடலைப்பருப்பு. ஓகே, ஒரு சிலர் உளுத்தம்பருப்பு வைப்பாங்க. ஆனால் உளுத்தம்பருப்பு அஞ்சரை பெட்டியில் வைக்கக்கூடாது. ஓகே, கடலைப்பருப்பு மட்டும்தான் வைக்கணும். சென்டரில் இருக்குது பார்த்தீங்களா? சென்டரில் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குது, லைக் நான் கொஞ்சம் உங்களுக்கு காமிக்கிறேன் கிட்டவே. அன்னாசிப்பூ இருக்குது, தென் பட்டை, ஏலக்காய், சோம்பு. ஓகே ஃபைன். இப்போ மஞ்சத்தூளில் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கோம். ஓகேவா? இந்த ஸ்பூன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் கையில் எடுத்து அவசரத்துக்கு போடுவாங்க சமையல் பண்ணும்போது. ஓகே, அது மாதிரி செய்யக்கூடாது. ஒரு ஸ்பூன்லேருந்து எடுத்து தான் போடணும். அப்போ தான் இந்த ஐஸ்வர்யமானது, லக்ஷ்மியோட கடாட்சம் நம்ம வீட்டுக்கு வரும். ஸோ அதனால தான் இந்த அஞ்சரை பெட்டி ரொம்ப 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 முக்கியமான ஒரு பொருள்னு நான் சொல்கிறேன். ஓகே, அதே மாதிரி பொருட்கள் காலியாக திருப்பியும் நம்ம ஃபில்லப் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அப்படி ஃபில்லப் பண்ணும்போது மட்டும்தான் இது நம்மளால் கண்டினியூவாக ரொம்ப அழகாக பார்த்துக்க முடியும். ஓகே, இப்போ இதில் ஒரு சின்ன ஒரு ஐஸ்வர்யம் எப்படி வரப்போகுது அப்படின்ற விஷயத்த நீங்கள் பாருங்கள். இப்போ அந்த மூடியும் நம்ம எடுத்துட்டோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான அஞ்சரை பெட்டி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகே, இப்போ இதுக்குள்ளே இருக்கிற பொருளை நான் உங்களுக்கு க்ளோஸில் காமிக்கிறேன். அப்படி பார்க்கும்போது என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னு உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அதை நானும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ சென்டரில் பார்த்தீங்கன்னா 20 ரூபா ஒரு நோட்டு, ஒரு 1 ரூபி காயின். ஓகே, மொத்தம் 21 ருபீஸ். உங்களோட சக்தி, ஒரு சிலருக்கு 11 ரூபா வச்சுக்கலாம், 51, 101, 501, வாடவர் 2001, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். கம்பல்சரி நீங்கள் அஞ்சரை பெட்டிக்குள்ளே கண்டிப்பாக ரூபா நோட்டுகளை வைக்கணும். ஓகே, மஞ்சத்தூளுக்கு மட்டும் ஒரு ஸ்பூன் வச்சு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதே மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் நீங்கள் ஒரு சின்ன ஸ்பூன் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். காரணம் என்னென்னா, மற்ற பொருள்களோட அது மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீட்டுக்கு ஐஸ்வர்யம் கண்டிப்பாக சேரும், லக்ஷ்மி கடாட்சமும் வரும். இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு எங்களோட கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எங்களோட அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.